ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சயின்ஸ் டேரி. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ப்ரெஸ்டீஜில் வாங்கக்கூடிய கெட்டல் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இப்போது இந்த குளிர்காலத்துக்கு, இந்த வின்டர் சீசனுக்கு கண்டிப்பாக வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா கிளைமேட் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம சுடு தண்ணி வச்சு குடிக்கிறதுக்கு கிட்டல் இருக்கலாம். ஸோ இந்த கிட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் யூஸ்க்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 லிட்டர்ஸ் இருக்கக்கூடியது, 850 சம்திங். பட் நமக்கு கம்மி பண்ணி ஆஃபர் போக வந்துட்டு 700 என்னமோ நம்ம வாங்கியிருந்தோம். 1.5 லிட்டர் வரைக்கும் நீங்கள் தண்ணி வந்து இதில் ஹீட் பண்ணிக்கலாம். அண்ட் சட்டுன்னு ஆகிடுது. ரொம்ப ப்ராசஸ் வந்து கம்மி தான். அண்ட் இது வாஷ்லாம் நம்மளால் பண்ண முடியாது. ஜஸ்ட் இதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளக் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், சட்டன் இது ரெடி ஆகிடுது. அண்ட் இதில் வந்து எக் பாயில் பண்ணிக்கலாம். அண்டு மில்க் வந்துட்டு நீங்கள் ஹீட் பண்ணலான்னு சொன்னாங்க. பட் அது வாஷ் பண்ணுறது ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெறும் தண்ணிக்காக மட்டும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. பர்சனலி எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும். அண்ட் அதனால் நான் வாங்கணும்னு நினச்சேன், வாங்கிட்டேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.